வெல்கம் டு கேடிஜி. இந்த வீடியோவில் நம்ம கன்ஃபார்ம் வீடை ஃபுல்லாக கட்டாக பண்ண போகிறோம். அப்புறம் என் வீட்டுக்குள்ளேயும் போட போகிறோம். வீட்டுக்குள்ளே எல்லா பொருளையும் போட போகிறோம். அதான் ஓகேவா கைஸ்? சரி வாங்க போகலாம். அதுக்கு முதல்ல லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் அழுத்தி போடுங்க. அதனால் வாங்க கேமுக்குள்ளே போகணும். அடேங்கப்பா 30 நிமிஷம் என்ன வேலைக்கு இது எங்கது பியூட்டி நீ வந்தா என்ன? நான் இப்போ எப்படி கீழே ஆமாம்ல, நான் இங்கே ஒரு டெலிஃபோன் டவர் மாதிரி பிடிச்சிருந்தேன். கீழே அடிக்காத பைத்தியக்காரனா, கீழே அடிக்காதடா. என்னடா வடக்காத, நான் உழுந்துடு இங்கே. என்னடா நடுவில் வெட்டி வச்சிருக்க? ஐயோ எனக்கு எப்படி போவேன் கீழே? அர்த்தமே இல்லை. நம்மளுக்கு தான் வேஸ்ட். இந்த வீடு கட்டி தரணும்னா அமைதியாக இருக்கணும். எந்த போய் உட்டோட சொன்னாப்பா தீபிடிச்சு வீடு கட்டி தரல. இவன்கிட்ட சும்மா வச்சுருக்கான். அத்தை முச்சுனா எங்கன்னா சோத்துறோம். அத்தை முச்சுனா எங்கன்னா சோறு இருப்பான். நான் தானே போய் சாப்பிட்டு யாரும் ஐயோ போச்சி. என்ன வேணும்? 4 நாள் ஆச்சு. என்ன டக்குனு போய் விட்டுடுச்சுடா. நான் போய் எங்கேயாவது மாடு வேலைக்கார போடா உடைக்கா மட்டும் வா, வாயிலே குத்துறேன். அப்படி என்ன நைட் ஆயிடுச்சு. நான் போய் விட்டுருக்கேன். விட்டுனே வராது மாடு. நான் கட்டினது அது. யாரா அது கட்டினதுன்னு பார்த்தேன். மாடு இதுமாதிரி நம்ம வீட்டுனா நம்மள பான்னு சாப்பிடுவாங்க. அங்கே ஒரு ஆடு. நான் வேட்டைக்கு செல்ல போகிறேன். ஏம்மே வாங்க நீங்கப்பா ஸ்பைடர் சங்கம். ஐயோ வச்சு வாங்க போகணும். என்னடா அது எங்கே போட்டோம் எங்கே பிளாக் போட்டோம். வேணாம் ஐயோ என்ன அது போட்டுனா வீட்டுக்கு ப்ரோ மாதிரி ஆடை பலி பண்ணி ஒரே ஒரு ஆடுவா. நான் இன்னைக்காச்சும் இங்கே ஆடை வர சொன்ன அரைச்சை மறந்தே போய்க்கணும். இங்கே கைஸ் இங்கே நான் ஆன் பண்ண மறந்துட்டேன். கட் பண்ணேன், ஆன் பண்ண மறந்துட்டேன். ஒன்றுமே கிடைக்கும். இந்த மாடை கொடுத்தாலும் மாடு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சுகர் கேன்லாம் படுவாங்க. இவங்க காலையில் காட்டுறாங்க சுகர் கேன்.
தூக்கம் நடந்துச்சு இதுக்குள்ளலாம் நடிக்கிறீங்க தொட்டிட்டு வந்து வாங்க வந்து விடுறேன் வெளியே ஸோபா இவன் இன்னைக்குள்ள வந்துடுவானா எவ்வளோ நேரம் தான்டா வெயிட் பண்ணுறது அட் பண்ணி பார்த்துட்டேன் கதவை முடிக்கும் ஓ ஓ சோறு முக்கியம் சோறு முக்கியமா சோறு தான் முக்கியம் இப்போ தான் வந்து எனர்ஜி கிட்டிக்கா இருக்கு செஸ்ட்டுக்குள்ளே படுத்துட்டாயா செஸ்ட்டுக்குள்ளே ஓ மை காட் டார்ச்லாம் வச்சுருக்கான் ஆப்பிள் வச்சுருக்கான் டோரு கீரி எல்லாமே வச்சுருக்காயா இவன் போல எதுவுமே எல்லாத்தையும் காலி செஸ்ட்டாக வச்சுருக்கான் காலி செஸ்ட்டாக அது 2 3 4 ஏடாடி ஸ்லாப்பிங் ஆயிடுச்சு கொண்டு வாடா கடின உழைப்பாடு நன்றாக வேலை செய்ய இருக்கிறாய் அதனால் அப்புறமேட்டு உனக்கு சம்பளம் வேறு கேட்பான் நன்றாக வேலை செஞ்சார் பையன் நான் அவருக்கு நம்ம அப்புறமேட்டு பார்க்கலாம் எல்லாத்தையும் இது மைனுக்கு போகலாம் அப்புறமேட்டு போகலாம் கலை செஞ்சு வா உள்ள வா வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன் வீட்டுக்குள்ளே இருக்கியா அது ஒரு இடத்துல இருக்கா பண்ணு ஓ வீட்டு உனக்கு வெறும் வித்தியாசமா தெரியலையா இப்போ நான் நிற்கிறது சார் அது பற்றி தெரியுதா இல்லையா கீழே போடுறேன் எனக்கு கீழே என்ன தெரியுது அதாச்சும் கொஞ்சம் வித்தியாசமா தெரியல செஸ்ல பார்க்கும்போது நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் பண்ணி அதான் கேட்க மாட்டேன் ஓஹோ வா இப்போதான் நல்லா சாம்பி வந்து இன்னைக்குள்ள காலையிலாமா இல்லை நாளைக்கு ஆகும் ஆஹா என்ன என்னடா அமாவாசையா 3 பாரு ஐயோ வந்துட்டான்டா ஸ்பைடர்மேன் நிச்சா செஸ்ட் திறக்கும் செஸ்ட் திறக்காது காலையில் ஆச்சு காலையில் ஆச்சு ஏன் என்ன விஷயம் 3 அமாவாசையா 3 அமாவாசையா மைன்கிராஃப்ட்லேயே அமாவாசை இருக்கா இப்போ நான் பார்க்குறேன் ஐயோ இவ்வளோ நேரம் உள்ள வெட்டியாக தானே உட்காந்துங்க என் வீட்டில் ஏதாவது கம்பர குழப்பம் தான் கற்றுக்கிறேன் வீட்டில் சும்மா தானே இந்த வீட்டில் இருந்துக்கிட்டே சாரி கைஸ் மன்னிச்சுக்கோங்க நான் இதை செய்கிறத கன்ஃபார்ம் யாரும் தப்பாங்க அது பண்ணு தள்ளு இதேங்கப்பா எத்தனை ஸ்டாச்சு ஐயோ இதுக்கு மேலே பண்ணோன்னா அவ்வளோதான் என்னத்துக்கு இவன் தேவலாம இடிக்கிறான் தேவலாம அதிகமாக சொல்லிட்டான்னு நினைக்கிறேன் இது என்ன பண்ணுறது எக்ஸ்ட்ரா ட்ரெஸ் மேலே போட்டு வச்சுக்கலாம்
ஒருத்தர் வந்து யாரும் தெரியல, அவர் அந்த ஷார்ட்ஸில் போடுற அந்த வீடியோவை எப்படி அந்த இது போடணும், ஓகேவா? ஃபில்ம் மேக்கர்னு ஒரு ஆப்பில் தான் நான் போடுவேன். ஐயோ சுண்டேலி வாங்கி வந்துட்டான்டா. யாரோ கேட்குறீங்க, நான் பண்ணி விடுறேன். அதெல்லாம் அடிக்க மாட்டேன். காலையில் நான் நம்ம அடித்ததை அடிப்போம். கபீஸ் கதவு கிழிஞ்சிது கிருஷ்ணகிரி. ஏய் நீ போ, கதவு நான் பண்ணுவேன். எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லு, அப்படியே தோண்டி விட்டு போயிடலாம். டோர் வார் செய்யுது. சரிடா, நீ எதாவது இடத்துல போட்டு ஏதாவது போட்டு போச்சு. இங்கே இருக்கா? சரிடா, ஏன்டா ஸ்டெப்ஸ் வெளியே உள்ளே வந்துச்சுன்னா ஹாய் சொல்லலாம். சரி உள்ளே வச்சிடலான்டா ஸ்டெப்ஸை. சைக்கோ சங்கர். அந்த டார்க் ஃபுட் இருக்கும்ல, அது தெரியாது உனக்கு? டார்க்காக ஒரு வுட் இருக்கும்ல, கருப்பா ஆய் வுட் இருக்கும். ஜங்கல் இல்லை, இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கும்ல, அதான் இருக்கு. கிறிஸ்மஸ் ட்ரீன்னு சொன்னாதான் எனக்கு தெரியுமா? அதை போய் எடுத்துட்டு வா போ. அவங்ககிட்ட அப்படியே கயிறை பிடிக்குவாங்க. கயிறே இல்லை, நம்ம ஒரு மாடை கூப்பிட்டு வரணுங்கிறேன். அந்த மாடு அடம்பிச்சு தர மாட்டேங்குது. அவங்ககிட்ட வாங்கி தான் அந்த கயிறு வாங்க. உங்களுக்கு ஐயோ ஸ்டாக் ஆயிடுச்சு. அப்படியே ஆடு இருந்துச்சுன்னா வெட்டிட்டு வா. அப்படியே ஆடு இருந்துச்சுன்னா அப்படியே வெட்டிட்டு வா, வெட்டி தூக்கிட்டு வா. அப்புறம் எத்தனை விட்டு தெரியுமா வேணும்? சொல்கிறேன் கேட்டுக்கோடா. 1 2 3 4 5 இல்லை, கம்மு வாய முடிட்டுறா. 1 மூடிட்டு வேலையை பாரு. 1 2 3 4 1 2 3 4 5 7 8 9 10. ஒரு 20 விட்டு எடுத்துட்டு வாடா, உடச்சிட்டு வாடா, சுற்றிட்டு வா. அந்த மாடை மட்டும் விட்டுட்டு போயிடு. நீ எல்லா பொருளையும் உன் செஸ்ட்டில் வச்சுட்டு போய் எடுத்துட்டு வா போ. அம்மா ரொம்ப தூரம் தான் பயணம் பண்ணும். என்ன கொஞ்சம் தூரமாக பயணம் பண்ணும். லேகு பொறுமை. ஆஹா ஓஹோ, இதான் எனக்கு நடந்துச்சு. இந்த சம்பவம் தான் நடந்துச்சு.
இரு நீ உள்ள விடாத, நான் வந்து உள்ள விட்டு என்னடா ரெண்டை பிடிச்சி வச்சிருக்க. உள்ள கூட்டிட்டு போ, உள்ள கூட்டிட்டு போ. வீட் வேணுமா உள்ள வாங்க, உள்ள வாங்க. வீட் வேணுமா, வீட் வேணுமா? அன்லீஸ் பண்ணுறான், ரெண்டுத்தையும் அன்லீஸ் பண்ணுறான். அன்லீஸ் பண்ணு, அதே அன்லீஸ் பண்ணு. அங்கே இருக்குது அந்த மாடுக்கிட்ட போ. ஓகே வெளியே கதை. ஓகே நான் எல்லாத்தையும் ஸ்பீடு பண்ணிட்டு வரேன். ஐயோ பாவம் மூமெண்ட் தள்ளி போய் நிற்கிறா. இல்லை உனக்கு கொஞ்சம் சாப்பிடு ஓகேவா? ஆமாம் இல்லை இப்போ இது சும்மா இப்போதைக்கு. அப்புறம் நான் இன்னொரு உளுந்துராதே. இங்கே ஒரு ஓட்டை யாராவது இருக்குது ஓட்டை. சரி நான் உன்னை என்ன பண்ண சொன்னேன்? நான் போய் விட்டு தானே எடுக்க சொன்னேன். அப்படியே எங்கேயா சுட்டு போ. சுபா அந்த இடத்துக்கே போ. 20 எல்லாத்தையும் வச்சுட்டு போ. ஓகே இந்த வர வழியில் ஏதாவது ஜந்து கிந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு வா. ரோப் அங்கே போட்டுக்கிட்டு என்ன மாதிரி ஏதாவது பாய் பாய். ஏய் எங்கடா டூர் போகிற? நானும் பேர் பைத்தியம் மட்டும் பாய் பாய்ங்கிறேன். ஓ இந்த இடம் மட்டும் விட்டுறதா? இந்த பிளாக் வச்சு தான் வாட்ச் பண்ணேன். ஸோ சரியாக என் நிலைமையை பார்த்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். இதுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தெரியுமா? அதான் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகும். இல்லைன்னா ஏதோ ஒன்று வரும். ஐயோ கபிலே ஸ்பாட் கிரவுண்டு. வா இந்த மாதிரி பேரை கட்டுறது தான் எனக்கு நல்லா இருக்கு. கபிலே என்னாச்சா? ஏய் செத்து விட்டு என்னாச்சு வெண்ணாச்சு? கிடைச்சிருச்சா? கிடைக்காதல்ல இருக்கு. கஷ்டப்பட்டு டிசைன்லாம் பண்ணி கொடுக்குறேன். அதனால நீ எனக்கு வேலை செஞ்சுதாகும். ஏ உன்னை என்ன பண்ணாங்கன்னா நீ என்ன தனியாக பேசிட்டு இருக்க? ஓ கிடச்சிருச்சு. எங்கது வேறு ஏதாவது பக்கத்தை விட்டு வச்சுட்டேன்னா கன்ஃபார்ம் பின்னாடி பக்கத்தை விட்டு வச்சுட்டேன். ஓ மை காட் கைஸ் லேக் ஆகுது. இந்த லேகன்னு என்ன ஸ்டக் ஆகிட்டான். ஏய் லேகில் ஏன்டா இந்த மாதிரி ஆகுறா? லேக் ஆகுது ஜிஞ்சா. ஆடு பார்த்தீங்கன்னா அப்படியே அடிச்சு போட்டு வந்துடு. எல்லாத்தையும் எடுத்து வச்சு வேண்டியதான். few minutes later. நான் எதுவும் சொல்லுங்க. எவ்வளோ பாவமா இருக்கேன்னு பார்த்தீங்களா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே 4 இடத்துல சொல்லியிருப்பேன், அதனால பண்ணுங்க. என்னடா இது மண்டை அடி.
ஆஹா ஓஹோ லெஃப்ட் ஆயிட்டான்டா. எங்கே போட்டேன் இருங்க காய்ஸ். எங்கே எங்கே கண்ணு தெரியல. இப்போதான் ஓரளவு இருக்கு. எனக்கு கண்ணு தெரியுது, உங்களுக்கு தெரியுது எனக்கு. நம்ம தலைவர் வெளியே போனதுனால எல்லா பொருளும் போயிருக்கோம். திருப்பி ஒரு 10 நிமிஷம் தான் வருவார். ஸோ இந்த வீடு கட்டுறதுக்குள்ளே என்னோட உட்டுகள் அந்த செய்ய எடுத்துருங்க. அதை விட்டு ஒரே எடுத்துருந்தாங்க. அதான் எனக்கு இன்னும் மேலே வேற இருக்கு. உங்களுக்கு ஒரு கட்டணம் இங்கே வந்துட்டேன். சைடு 2 பேர் கட்டிப்பது என்ன வேறப்பா அவங்க அவங்க கீழே வச்சு வச்சுருக்காங்க. திருப்பி ஜாயின்டா இதுதான்ப்பா. பாகுபலி ஆமாம். ஸோ ஏதோ இங்கே எங்கே போட்டு மீட் இதை ஐயோ இதுக்கே விட்டு பத்தாது. அது 4 ஸ்டாக் எடுத்துகிட்டு இருந்தாலும் விட்டு பத்த மாட்டேங்குதுயா. என்ன பண்ணுறது? அவர் தனியாக புலம்பிட்டு இருக்காரு. அவருக்கு சோதனையாக வந்ததுனால வேதனை ஆகிட்டார். எவ்வளோ நேரம் ஆனாலும் வரமாட்டியா? 20 விட்டு தான் எடுத்து தான் வருவியா? சரி இப்போ அப்படின்னா நீ வரமாட்டேன்னு. அவர் 20 விட்டு எடுத்து தான் வருவார். நல்லா சவதை விட்டுட்டு போயிருக்காரு. வருவார் பார்க்கலாம். திருப்பி இதே இடத்துக்கு செத்துட்டு வருவார். பார்க்கலாம். இப்பயே அடி வாங்கிட்டு போகிறான். இங்கேருந்து எங்கே அங்கே போகிறதுக்கு மலை மேலே ஏறினோடனே அடி வாங்குறான். எங்கேருந்து போயிட்டு திருப்பி வருவான். போயிட்டு சாகும்போது வரான். தண்ணியிலேருந்து வராமல் எங்கேருந்து வராங்களா? ஐயோ பாதி வீடு கட்டியிருக்கேன், பாதி வீடு கட்டல. கிளாஸ் வீஸ் ஏதாச்சா? சரி கிளாஸ் ஏதாச்சும் போட்டுடுவோம். இது நானே ஓனாக கட்டின வீடு. இது என்ன கருமமாக இருக்குதுன்னு எனக்கு தெரியும். ஏன் இப்போ இவ்வளோ கேவலமாக கட்டியிருக்கீங்கன்னு கேட்டால் எனக்கு தெரியாது. ஒரே வார்த்தையில் பொசுன்னு முடிச்சுன்னா எனக்கு தெரியாது. அதான் ஒரு வார்த்தை ஏய் எடா 26 விட்டுச்சு. 26 கிளாஸ் பொசுன்னு முடிஞ்சிடுச்சு. என்னடா இது? வரதுக்குள்ள ஏய் ஏய் எப்படா ஏய் இந்த வேலை தான் பண்ணக்கூடாதுங்கிறது.
உனக்கு ஒரே டார்ச்சராக இருக்குன்னா சீட்டு போடுவியா? இரு அடுத்த தடவை வந்து சீட்டை எடுக்கிறவங்க சீட்டை எடுக்கிறோம் உன்னை கதை போடுறேன் விடுறேன் உன்னைய. சரி நான் போய் ஸ்டாண்ட் அடிச்சுக்கிறேன் போயிட்டேக்கா. அப்போ என்னடா அது மேட்ச்க்கு என் ஃபோன் தப்புன்னு லாக் ஆயிடுச்சோன்னு நினச்சேன். பண்ணி காட்ட போகிறேன். டார்ச் இருக்கா? சுத்தம் டார்ச் எடுத்துடாம உங்களுக்கு ட்ரிக் பண்ணி காட்டுறேன். டார்ச் எடுத்துடாம நான் பாட்டுக்கு ட்ரிக் பண்ணி காட்டுறேன். இது எல்லாருக்கும் தெரியும். பட் நான் காட்டுறேன் பண்ணி காட்டுறேன். எல்லாம் பண்ணி காட்டுறேன். நீயே ஒரு பண்ணி தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா பிடிப்பா வரலைனாலும் பரவாயில்ல. நீங்கள் உங்களுக்கு நினப்பு வரலைனாலும் பரவாயில்ல. அப்படிதான் லேக் ஓவர் லேக். என்னடா இந்த ஆனால் லேக் ஆகுது. தண்ணிக்குள்ள அதிகம் இருக்குங்களா? ஆஹா இப்போ மேட் லேக் ஆனால் நான் என்ன சொல்ல வீட்டுக்கு போயிடுறது. இந்த வேலைக்கு இந்த லேக் லேகுது. ஐயோ என்னடா இவ்வளோ நேரம் போயிடுச்சு. டக்குன்னு வாடா டேய். இவ்வளோ நேரம் போயிடுச்சு. ஆஹா ஆஹா இந்த மாதிரி பண்ணுங்க. பரப்பாது டக்குவாடா. ஒரு ஆடை மட்டும் வளர்ச்சா 3 அடிக்கு பலியாட் பண்ணிட்டு வா. டக்குவா. சரி காய்ஸ் 1 மினிட் நான் அவனை கூப்பிட்டு வந்து பார்க்குறேன். தொலைஞ்சு போட்டா பையன். இல்லை காய்ஸ் கூப்பிட்டு வந்தாச்சு. உள்ளே கொடுக்குறான். அப்புறம் சிக்கன் நீயே எடுத்துக்கோ. தின்னுவோம் உழைப்புக்காக காசு. ஸோ ஏய் குதிக்காத இரு இன்ட்ரோ அவுட்ரோ கொடுத்துட்டு போயிடலாம். சரி உனக்காக வீடு கட்டித்தான் சை நான் குதிக்கிறேன் சாவுறேன். சொல்லலாம் சரி கீழேருந்து என் வீடு மேலே ஏறும். சரி என் வீட்டு வாசல் அந்த அங்கேயே இல்லை. என் வீட்டு ஸ்டெப்லேயே அங்கேயே இல்லை. பாய் காய்ஸ் பாய் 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 பாய். ஏதாவது சொல்லணுமா கபிலேஷ்? பாய் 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 ஃப்ரம் டிஜி சொல்ல மாட்டேன் கேடிஜி. பாய் கைஸ்.